ஹாய், வெல்கம் டு மை விமன்ஸ் வண்டர்லேண்ட் சேனல். இன்றைக்கி கருப்பு கவனி எப்படி சமைக்கலான்றதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதாவது டபுள் பாயிலிங் மெத்தடில் இதை நம்ம சமைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இதுதான் கருப்பு கவனி. பார்த்தீங்களா, கருப்பு கவனி. இதை தான் நான் எப்படி சமைக்க போகிறோம், எவ்வளோ நேரம் ஊற வைக்க போகிறேன்றதை பற்றி சொல்ல போகிறேன். கருப்பு கவனியை ஊற வைக்கும்போது ரொம்ப நேரம் ஊற வைக்கணும், நைட்டு ஊற வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. காலையில் எழுந்த உடனே 6 மணிக்கு நீங்கள் ஊற வச்சா போதும். இந்த அரிசி கூட நம்ம சாதாரண அரிசி சாப்பிட்ற அளவுக்கு, சாதாரண 4 பேருக்கு ஒரு 1/2 கிலோ போட்டிங்கன்னா இந்த அரிசி 1/4 கிலோ போட்டால் போதும். சூப்பராக நமக்கு எல்லாருக்குமே பற்றும். அதுவும் இல்லாமல் இந்த அரிசி சமைக்கும் போது வெறும் சாதத்தையே கூட நம்ம அப்படியே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி சமைக்கிறதுன்னு பற்றி நான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1 டம்ளர் கருப்பு கவனி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த டம்ளரில் இது 250 கிராம் இருக்கும். பாருங்கள், இதை ஒரு பாத்திரத்தில் அப்படியே போட்டு நாம் நல்லா கழுவி 2 தடவை ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு இதை வேக வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதுதான் கருப்பு கவனி. முழுசாக இருக்குது பாருங்கள். இப்படி வாங்கினா தான் ரொம்ப நல்லது. கருப்பு கவனி அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா இருக்குது. இந்த அரிசியை பற்றி நான் போன வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பாருங்கள், நல்லா கழுவி 2 தடவை நல்லா கழுவி நம்ம தண்ணி போட்டு ஊற வைக்க போகிறோம். இது ஏன் கழுவுறதை காட்டுறேன்னா, இங்கே பாருங்கள், கழுவின பிறகு அதில் தண்ணி பாருங்கள் எவ்வளோ கிளியராக தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கூட இதில் ஸ்டார்ச் கிடையாது, ரொம்ப கம்மி லெவலில் தான் ஸ்டார்ச் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு கழுவி காட்டுறேன் நான். நீங்கள் ஊற வச்சு கழுவினாலும் அதில் ஸ்டார்ச் வராது. ஸ்டார்ச் இல்லைன்னா என்ன அர்த்தம்னா, கார்போஹைட்ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், நல்லா கழுவிட்டு அதில் நாம் இந்த டம்ளரை தான் எடுத்தோம். அதே டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி விட்டு 3/4 டம்ளர் தண்ணி விடுங்க. 1 2 3 ஒரு 1/4 டம்ளர் எக்ஸ்ட்ரா விடலாம். தண்ணி விட்டு அப்படியே எடுத்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே ஊற வச்சுடுங்க. 10 நிமிஷம் ஊறியாச்சு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் நாம் அந்த பாத்திரத்தில், அரிசி வச்ச பாத்திரத்தை அப்படியே எடுத்து நாம் அடுப்பில் வச்சிடலாம். அது ஒரு 5 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்கணும். பாருங்கள், நல்லா 5 மினிட்ஸில் நல்லா கொதித்து வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு அதில் போட்டுக்கோங்க. சுவை கூடுதலாக இருக்கிறதுக்கு தான் இந்த உப்பு போடுறோம். பாருங்கள், 1/4 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 10 மினிட்ஸ் வச்சுடுங்க. அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ண போகிறோம், குக்கரில் இதை வச்சு வேக வைக்க போகிறோம். குக்கரில் அப்படியே தூக்கி, தண்ணியெலாம் ஏற்கனவே நம்ம அளவாக ஊற்றியாச்சு. குக்கரில் அப்படியே வச்சு ஒரு 10 விசில் வர வரையும் நம்ம வேக விடணுங்க. கம்பல்சரியாக 10 விசில் வர வரையும் வெந்தால் தான் சூப்பராக வெந்து வரும். இந்த கருப்பு கவனியை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவனி, 60ஆம் கருப்பு, இதெல்லாம் ஒரு 3 மெத்தட் நம்ம வேக வைக்கலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தடு. இன்னும் ஒரு 3வது மெத்தடையும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பாருங்கள், 10 விசில் கம்பல்சரியாக விடணும். பத்து விசில் வந்துட்டு இப்போ ஸ்டீமும் அடங்கிடுச்சு. பாருங்கள், ஸ்டீம் அடங்கின பிறகு நாம் அதை குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பூத்து வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம செக் பண்ணிப்போம். ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், இது சாம்பாருக்கு, ரசத்துக்கு, எல்லாத்துக்குமே, குழம்புக்கு எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுதுங்க இந்த சாதம். முதல்ல நான் பார்க்கும்போது என்ன தனித்தனியாக இருக்கேன்னு பார்த்தேன், ஆனால் சூப்பராக டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த மாதிரி பூத்து வந்திருக்கு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.